செம்ம சூப்பரான சண்டே. என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த லெமன் ரைஸ் தாங்க. நீ நான்வெஜ்லாம் எதுவுமே கிடையாது, இருக்கிறத வச்சு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும்னா சோறு போட்டு இந்த லெமன் ரைஸ் ஒன்று செஞ்சாச்சு. ஏன்னா உப்பு ரொம்ப கம்மியாக போட்டேன் நான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் தாங்க செம்மையாக இருந்தது. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய்க்கும் அப்படியே என்ன பண்ணுறது, உப்பு இல்லாததுக்கும் நான் என்ன பண்ணேன், கேர்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அந்த நார்த்தங்காய் ஊறுகாயோட பிசைஞ்சு வச்சு சாப்பிடும் போது சும்மா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கவே முடியாதுங்க. சும்மா வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Take care.